பாக்குறேன் பாரு. பாக்குறேன். அப்போ ஆரம்பிக்கிறேன். ஆசை இருக்கு, நெஞ்சில் ஆசை இருக்கு, ஆனாலும் கூட கொஞ்சம் அச்சம் இருக்கு. காரணம் ஆயிரமா கூறணும், இவருகிட்டே ரகசியம் இருப்பதொரு காரணம். உனக்கிருக்கும் அழகிலே உடம்பிருக்கும் வடிவிலே, உனக்கிருக்கும் அழகிலே உடம்பிருக்கும் வடிவிலே, கணக்கு வச்சு தானே வந்தேன் காட்டு பக்கம் வெளியிலே. கூப்பிட்டதும் வந்தினே குடு குடுக்க தந்தினே, கூப்பிட்டதும் வந்தினே குடு குடுக்க தந்தினே, மாப்பிள்ளை நீ எத்தனையோ மணி முத்தம் சிந்தினே. ஆசை இருக்கு, நெஞ்சில் ஆசை இருக்கு. முழிக்குது, பின்னாலே ஏதேதோ பெருசாயிருக்குது. முன்னாலே நிக்குது, முழியா முழிக்குது, பின்னாலே ஏதேதோ பெருசாயிருக்குது. ஆசை இருக்கு, நெஞ்சில் ஆசை இருக்கு. எப்படியோ காரியோ இப்போதே நடக்கணும், எப்படியோ காரியோ இப்போதே நடக்கணும், அப்படியே ஜாலியாக கைப்பிடியா போகணும். நினைச்சது